சளி பிடிச்சி மூக்கெல்லாம் ஒழுகிட்டு இருக்கும், மூக்கெல்லாம் ஒரு மாதிரி செவந்துட்டு இருக்கும், தும்மல் அடிக்க ஆரம்பிச்சிடும், கண்ணெல்லாம் சிறுத்து போயிடும், கண்ணுல இருந்து தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிடும், உடனே லைட்டா ஒரு ஃபீவர் மாதிரி ஒரு காய்ச்சல் மாதிரி ஆரம்பிக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வரது என்னன்னா இது ஒவ்வொரு வாட்டியுமே வருது அவங்களோட நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்துது. ஒரு பாதி நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் செருக்கிட்டு அதை எடுத்துக்கோங்க, ஒரு 3-4 மிளகு எடுத்துக்கோங்க, நல்லா ஒண்ணுபட நல்லா தட்டியில மிக்சியில தட்டினாலும் சரி, இல்லை உரல்ல தட்டினாலும் சரி, நல்லா தண்ணி சுடு தண்ணியில போட்டு கொஞ்சம் அதை காலையில ஒரு டீ மாதிரி அதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நல்லவாவே சளி தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துக்க கூடியது.